குவாலிட்டி பற்றி நிறையா பேசியிருப்பாங்களே தவிர அந்த பில் குவாலிட்டினா என்னென்னு காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இதோட பில் குவாலிட்டி, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Vivo V23 ஃபோனோட ரிவ்யூ. இந்த ஃபோனில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, இந்த ஃபோனோட பில் குவாலிட்டி, ப்ராசஸர், டிஸ்பிளே எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாக்ஸ் நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணா ஃபோன் IMA ஸ்டிக்கர், டியூப் கேஸ், user manual, type C USB cable, Vivo headphone, SIM ejector tool, then 3.5mm connector, 44 watts charger, sunshine gold, ஒரு ஐஃபோனோட அவுட்லுக் இருக்குது இந்த ஃபோனில். ஃப்ரண்ட்டில் டுவெல் கேம் கொடுத்துருக்காங்க, 3 கேமராவோட இருக்குது. இதிலே 2 வேரியன்ட் வருது, 2 வேரியன்ட் வருது. 64 மெகா பிக்சல் கேமராவுக்கு விவோ லோகோவோடவே 5Gயும் கொடுத்துருக்காங்க. ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. பேக் டோர் வந்து கிளாஸில் கொடுத்து மேட்டில் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷ் மாதிரி இருக்கு, நல்லாவே இருக்கு. 5G ஆண்டனாஸ் அவுட்டரில் தெரிகிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லா ஃபோனோட பேக் சைடில் தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட். விவோவோட செல்லிங் பாயிண்டான கலர் சேஞ்சிங் பேக் டோர், கலர் சேஞ்சிங் ஃபோன் அப்படிங்கிறதுக்கான ஃபோனோட பேக் டோர் இதுதான். இந்த டோர் வந்து கேமரா பம்போட வந்துடுது. ஐஃபோன் மாதிரி இல்லாமல் இது கேமரா பம்போட இந்த டோர் கொடுத்துட்றாங்க. மாற்றினா டோர் அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம். 64:8.2 மெகா பிக்சலுக்கு கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் 64MP மெயின் கேமராவில் மட்டும் OIS இருக்குது. OIS ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. மற்ற எதுலேயும் அது இல்லை. தென் டூயல் LED கொடுத்துருக்காங்க. LED ஒரு ஸ்ட்ரிப்பாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் 18 ஸ்க்ரூஸ் இருக்குது. ஸ்க்ரூஸை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணால் மெயில் கவர், மதர் போர்டில் ஒரு கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹீட் சிங் மாதிரி யூஸ் ஆகும். LED இந்த கவரோடவே வந்துடுது. அதே மாதிரி பாட்டமில் சார்ஜிங் போட்டு கவர் பண்ணி ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பீக்கரோட மாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் ரிங்கர். இந்த ரிங்கை கவர் பண்ணுறதுக்கு
டஸ்ட்டு கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னா, இந்த ஹோல்ஸ்குள்ளே குட்டி குட்டியான பால்ஸ் இருக்கும். இந்த பால்ஸ் தான் சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது டிஸ்பிளேவோடது. அதே மாதிரி தான் பாட்டமில் இதுக்கும் பின் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்காங்க. ஆப்டிக்கல் கேமரா. இந்த கேமரா தான் நம்ம ஃபிங்கர் சென்சரை ரீடர் பண்ணும். இதே டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஃபியூச்சரில் நாட்ச்லெஸ் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டெக்னாலஜி இன் ஃபியூச்சரில் நிறைய ஒர்க் ஆக போகுது. இந்த வழியாக டிஸ்பிளேல ஒரு ஹோல் இருக்குது. 5G ஃபோன்றனால 2 நெட்வொர்க் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. Vivo V23 ப்ரோவோட மதர் போர்ட். ஹீட்டிங்கான பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. காப்பரில் கவர் பண்ணியிருக்காங்க. இது ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா. மீடியாடெக் ப்ராசஸர்னால இது ஹீட் அதிகமாக வருங்கிற காரணத்துக்காக இது லிக்விட் கூல் கொடுத்துருக்காங்க வித் காப்பரோட. இதில் ஸ்பீக்கர்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பெரிய ஸ்பீக்கர், இதுவும் பெரிய ஸ்பீக்கர். ஃப்ரண்ட்டில் இருக்க சென்சாருக்காக இது கொடுத்துருக்காங்க. அலுமினியம் சென்டர் ஃப்ரேம்ங்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கு. இவ்வளோதான் Vivo V23 5G. அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ ஃபோனை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபைன், எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது. Vivo V23